மனதை தொட்ட கதை. ஓட்டை உரசலுக்கு பேச்சம்பலம். குரல் தூரத்தில் கேட்கும்போதே ஞாபகம் வந்துவிடும் அப்பாவின் ஓட்டை சைக்கிள். எங்கள் அப்பாவுக்கு மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்திற்கே அந்த ஓட்ட சைக்கிள் தான் வாகனம். பெல் இருக்காது, பிரேக் இருக்காது, டைனமோ வெளிச்சம் கிடையாது. இத்து போன சீட்டு கவர். முன்வீல் வடக்கே போனால் பின்வீல் தெற்கே போகும். அப்படியான ஓட்ட சைக்கிள் தான் அப்பாவின் பாதம் பட்டதும் கடிவாள் கட்டிய குதிரையாய் பாய்ந்தோடும் வேகம் கொண்டது. முன்கம்பியில் நான், பின் கேரியரில் அம்மா, சீட்டில் அப்பா, அப்பாவின் தோளில் தங்கச்சி. ஹேண்ட்பார் 2 சைடும் 2 பைகள். அத்தனை லோடையும் ஒன்றாய் சேர்த்து இழுத்து கரை சேர்த்தது அப்பாவின் அந்த ஓட்ட சைக்கிள் தான். மூச்சு இருந்தால் அழும். நெல் அறுவடையின் போதும் அத்தனை மூட்டைகளையும் கட்டி இழுத்து வந்து சேர்த்தது இந்த ஓட்ட வண்டி தான். ஓட்ட வண்டி என்றாலும் அப்போதைக்கு ஒரு சைக்கிள் வைத்திருந்தால் ஓரளவு செல்வந்தர் என்ற பட்டப்பெயர் உண்டு. ஊரில் யாருக்கும் வாந்தி பீதி வந்தால் அப்பா சைக்கிள் தான் முதல் உதவி. ஆம்புலன்ஸ் வாகனமாய் விரைந்து போகும். ஊருக்குள்ளே எந்த பெண்ணுக்கு பேறுகால வழி வந்தாலும் முதல் ஆளாய் ஓட்ட சைக்கிளை எடுத்துக்கிட்டு அவங்களை அழைத்து கொண்டு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஆஸ்பத்திரிக்கு வேகமாய் போய் விடுவார் அப்பா. அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் வரை அங்கே காத்திருந்து குழந்தை அழுகுரல் கேட்ட பிறகுதான் வீடு வந்து சேர்வார். அத்தனை மன நிறைவுடன். அதனால்தான் என்னவோ பார்ப்பவர்கள் அப்பாவோட அந்த சைக்கிள் நலனையும் விசாரிக்கும் அளவிற்கு அந்த சைக்கிளுக்கும் என் ஊருக்கும் ஒரு பந்தம் உண்டு, ஒரு பாசம் உண்டு. அப்பேற்பட்ட சைக்கிளை தான் நான் செல்லமாய் ஓட்ட சைக்கிள்னு அப்பாவிட கேலி செய்வேன். அப்பா உன்னை போல் அந்த சைக்கிளும் எனக்கு ஒரு பிள்ளை என்பார். இந்த சைக்கிளில் தான் அம்மாவை அழைச்சிட்டு போய் உன்னையும் தங்கச்சியும் பெற்று எடுத்துகிட்டு வந்தேன். உயிர் சுமந்த உயிர் இந்த சைக்கிள். அதை வெறும் இரும்பு ஜாமான் என்று நினைத்து விடாதே. உன் அப்பாவின் உயிர் தங்கச்சியைப் போல் இதையும் பத்திரமாக பார்த்துக்க என்று இறக்கும்போது சொல்லிட்டு போன வார்த்தை இன்னும் உயிரில் உதிரா சின்னமாக தான் இருக்கிறது. என் கண்ணீரோடு கலந்து அந்த சைக்கிளும். மனிதர்களைப் போலவே சில விலங்கினங்களும் நம்மோடு உழைத்த சில பொருட்களும் நம் மனதை விட்டு நீங்குவதில்லை.